அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு SUBASH IAS அகாடமி. SUBASH அகாடமி யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்கள் ரயில்வேயில் வேலைக்கு சேர்வதற்கு ஆர்ஆர்பி எக்ஸாம், அதாவது ஜூனியர் இன்ஜினியர், அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட்டு மற்றும் டெக்னீஷியன் RPF இந்த எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் ஆர்ஆர்பி எக்ஸாம் ரயில்வே எக்ஸாமில் பாஸ் ஆவதற்கு ஒரே வழி, அதற்கு சரியான திட்டமிட்ட படிப்பு, சரியான ஸ்டடி மெட்டீரியல் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஒரு 5 monthஸில் ஸ்டடி பண்ணி சிம்பிளாக பாஸ் ஆகிடலாம். நீங்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ணுவதற்கான டிப்ஸு, ஆலோசனைகள் இந்த சேனலில் தொடர்ந்து வழங்கப்படுகிறது. தற்போது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மாடல் ப்ராக்டிஸ் செட், அதில் 100 கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். ஆனால் இப்போ நான் இந்த வீடியோவில் காட்டுற 100 கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு தமிழில் போர்டில் போட்டு எழுதி காட்டுவேன். நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் 1லேருந்து 100 வரைக்கும் நான் காட்டுறேன், அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அதாவது ஒவ்வொரு கொஸ்டினும் எந்த டாப்பிக்லேருந்து எந்த சிலபஸ்லேருந்து எப்படி கேட்குறாங்க அப்படின்னு நீங்கள் கேள்வியை புரிஞ்சு படிச்சிங்கன்னா ஈஸியாக பாஸ் ஆகிடலாம், சரிங்களா? அப்படியே ஒவ்வொரு கொஸ்டினாக பார்த்துட்டு வாங்க. பாருங்கள், கொஸ்டின் நம்பர் 1 வந்து பார்த்தீங்கன்னா முதன்மை வண்ணங்கள், அதாவது பிரைமரி கலர்ஸ் என்னென்ன அப்படின்றாங்க. அப்படின்னா RGB, ரெட்டு, க்ரீன், ப்ளூ, இந்த 3 தான் முதன்மை வண்ணங்கள், பிரைமரி கலர்ஸ். அப்படியே ஒரு கொஸ்டினாக பார்த்துட்டே வாங்க, சரிங்களா? உங்களுக்கு புரியலை, டவுட்டு, சந்தேகம் எது இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதற்கு ரிப்ளை வழங்கப்படும். இப்போ நான் இந்த வீடியோவில் காட்டுற 100 கொஸ்டின்ஸுமே ஃபுல்லாகவே இங்கிலீஷ் தான். நான் உங்களுக்கு இதோட டிரான்ஸ்லேஷன் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி நான் உங்களுக்கு போர்டில் எழுதி போடுவேன், சரிங்களா? அதாவது இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஹிந்திக்காரங்க, நார்த் இந்தியன்ஸ் படிக்கக்கூடிய மெட்டீரியல்ஸை அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதிட்டு இருக்கிறேன். இப்போ கூடிய சீக்கிரம் இந்த அக்டோபர் எண்டுக்குள்ளே ஒரு 2000 கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணிடுவேன். அப்போ நீங்கள் அதை வாங்கிக்கலாம். அதாவது உங்களுக்கு ஆர்ஆர்பி எக்ஸாம், JE அல்லது ALP எப்போ கால்ஃபர் ஆகும் அப்படின்னா இந்த ஆண்டு 2022 டிசம்பருக்குள்ளே கால்ஃபர் ஆகி எக்ஸாம் எப்போ நடக்கும் அப்படின்னா அடுத்த ஆண்டு 2023 ஏப்ரல் அல்லது மேல நடக்க வாய்ப்பு இருக்குது. எப்படி ஒரு 5 to 6 month கேப் இருக்குது. இந்த கேப்பில் நீங்கள் படித்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் கடைசியாக ரிவிஷன் பண்ணி பார்க்குறதுக்கு, கடைசியாக ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா நீங்கள் கடைசி நேரத்தில் படிக்கிறது ரொம்ப கஷ்டம், சரிங்களா? அதனால் இப்போலேருந்தே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, ரொம்ப சிம்பிளாக பாஸ் பண்ணிடலாம், சரிங்களா? ஓகே, உங்களுக்கு புரியலை, டவுட்டு, சந்தேகம் எது இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் படிக்கும்போது தயவு செஞ்சு சுத்தமாக தமிழில் மட்டும் படிக்காமல் இங்கிலீஷ்லையும் சேர்த்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு நாலேஜ் நல்லா பிக்கப் ஆகும். நீங்கள் இங்கிலீஷில் படிக்காமல் போயிட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு இந்த சிலபஸ் வந்து இங்கிலீஷில் உங்களுக்கு தெரியாமலே போயிடும், சரிங்களா? அதனால் இப்போ நான் இந்த வீடியோவில் காட்டுறேன் 100 கொஸ்டின்ஸ்க்கான விடைகள். நம்பர் நல்லா பாருங்கள், நம்பர் 1லேருந்து 100 கொஸ்டின்ஸ்க்கான விடைகள் இங்கே இருக்குது. இதை பார்த்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே, ஏன்னா ஆர்ஆர்பி எக்ஸாம் வந்து மாதிரி கிடையாது, இப்போ கொஞ்சம் டஃப்பாக தான் எடுக்கிறாங்க, ஏன்னா காம்படிஷன் அதிகமாக இருக்குது, சரிங்களா? ஓகே, இதுபோல் உங்களுக்கு வினாவிடைகள் தொடர்ந்து வேணும் அப்படின்னா சுபாஷ் அகாடமி சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.